இது அடிக்கடி பண்ணுறதுனால என்ன ப்ராப்ளம் வரும்னு நான் சொல்கிறேன். 1, ஃபிங்கரோட grip strength வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது உங்களோட ஜாயிண்ட் கேப்சியூலை வந்துட்டு அதிகமாக ஸ்ட்ரெச் பண்ணுறதுனால ஃபிங்கர்ஸோட grip strength வந்துட்டு கம்மியாகும். இது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணும்போது சம்டைம்ஸ் டெண்டனுமே வந்துட்டு டிஸ்லோகேட் ஆகும். இது ரெகுலராக பண்ணுறதுனால ஆர்த்ரைட்டிஸ் வரும்னு எந்த எவிடன்ஸும் சொல்லலை. இது நிறைய பேர் ஏன் பண்ணுறாங்கன்னா அது ஒரு ரிலாக்ஸிங் எஃபெக்ட் ஃபீல் கொடுக்கும். இதில் சின்ன சின்ன ஜாயிண்ட்டில் ஜாயிண்ட் கேப்சியூல்னு ஒன்று இருக்கும். சடனாக ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த கேப்சியூல் வந்துட்டு ஸ்ட்ரெச் ஆகும். அது வந்து ஒரு ரிலாக்ஸிங் எஃபெக்ட் கொடுக்கும். நம்மளோட பெரிஃபெரிஸ்ல நிறைய நர்வ் எண்டிங்ஸ் இருக்கும். ஸோ இது ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணும்போது ஸ்டிஃப்னஸுமே கம்மி பண்ணும். ஸோ கிராக்கிங் நக்கிள்ஸ் ஆன் அ ரெகுலர் பேசிஸ் இஸ் டெஃபினெட்லி a no from me.